ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பான தங்கமே, ஒரு நபர் உன்னை எப்பொழுதும் பயமுறுத்தி கொண்டே இருக்கிறார். எப்பொழுதும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அந்த ஒரு உறவிடமிருந்து தள்ளி நிற்பது மிகவும் நல்லது. யார் உன்னை அடக்கி அவன் உன்னுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவர் நிச்சயமாகவே ஒரு நல்ல உறவு கிடையாது. அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் இதுதான் உண்மை. உனக்கென்று ஒரு சுதந்திரம், உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் உறவு மட்டும் நிலையானதாக இருக்கட்டும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வது, தேவையில்லாமல் சண்டை போடுவது, தேவையில்லாமல் உன்னை கஷ்டப்படுத்தும் எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் அதனிடமிருந்து விலகி நிற்பது உன் வாழ்க்கையில் மிக மிக சிறந்ததாக இருக்கும். உன்னுடைய கண்ணிலிருந்து தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தாதே. அதுவும் மற்றவர்களுக்காக சிந்தாதே. உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், வாழ்க்கையில் வாழவிடாமல் உன்னை தொந்தரவு செய்கிறார்கள், இப்படியெல்லாம் எதற்குமே நீ யோசித்து அழாதே. ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை, உன்னை கண்ணீர் சிந்தும் அளவுக்கு உன்னை காயப்படுத்துகிறது என்றால் அந்த உறவிடமிருந்து நீ தள்ளி வந்து விட. அது உன் வாழ்க்கையில் மிக சிறந்ததாக இருக்கும். என்ன செய்ய போகிறோம் நம் வாழ்க்கையில் என்று யோசிக்காதே. யாரும் இல்லை என்றாலும் உன் வாழ்க்கையில் எல்லா நாட்களும் நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். யாரையும் சார்ந்து வாழ வேண்டாம், யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உன்னை நீ சார்ந்திரு. உன்னை நீ நம்பி வாழ்ந்தால் எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் போனாலும் எதுவுமே தெரியாது. நான் சொல்வது உனக்கு முழுமையாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு தாயும் உனக்கு என்ன செய்வாள் சொல்? நல்லது மட்டும்தான். உன்னை காத்து இந்த பூமியில் வாழ வைத்து கொண்டிருக்கும் தாய் நான் தான். நான் உன்னை எப்பொழுதுமே தவறான பாதையில் அழைத்து செல்ல மாட்டேன். எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் சேர விட மாட்டேன். உனக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து விடுவேன். புரிகிறதா? எதுவாக இருந்தாலும் சுதாரிப்பாக இரு. யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருந்து உன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே. நான் இருக்கும் வரை எந்த ஒரு தவறும் நடக்காது. எப்பொழுதுமே உன் கூட இருப்பேன். நல்லதை செய்து கொண்டே இருப்பேன்.